தோசையை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா? நல்லா இருக்குல்ல? எங்கன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஜான சொன்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணா நகர்ல இருக்க பிரிஹாதியில தான் இவங்களுடைய ஸ்பெஷலே தோசையை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். தோசை பேட்டர், உள்ள போடுற ஸ்டஃபிங், மேல போடுற டாப்பிங், இது மட்டும் இல்லாம ஆயில் வேணுமோ, கீ வேணுமோ, பட்டர் வேணுமான்னு கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இவங்க ஒரு பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட். இவங்க கிட்ட நான் இட்லி, கஸ்டமைஸ் தோசை, கொத்து பரோட்டா தான் ட்ரை பண்ணேன். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ஃபில்டர் காஃபி அஃபகோடாலாம் இருக்கு. தோசைனா உயிர்னு சொல்ற உங்க ஃப்ரெண்டுக்கோ இல்ல பார்ட்னருக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு கஸ்டமைஸ் தோசை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.